ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஃபார்முலா. இங்கே வந்து காஸ்ட் ப்ரைஸை சிபின்னு எடுத்திருக்கோம், செல்லிங் ப்ரைஸை எஸ்பின்னு எடுத்திருக்கோம். அதில் ப்ராஃபிட் ஃபார்முலா என்ன அப்படின்னா எஸ்பி மைனஸ் சிபி. லாஸ்க்கு என்ன ஃபார்முலா? லாஸ் ஈக்குவல் டு காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் செல்லிங் ப்ரைஸ். ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எப்படி ஃபைன் பண்ணோம் அப்படின்னா ப்ராஃபிட் பை சிபி இன்ட்டு 100. லாஸ் பர்சன்டேஜ் எப்படி ஃபைன் பண்ணோம்? லாஸ் பை சிபி இன்ட்டு 100. இப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா எஸ்பி எப்படி ஃபைன் பண்ணோம் அப்படின்னா எஸ்பி இஸ் ஈக்குவல் டு 100 ப்ளஸ் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் பை 100 இன்ட்டு சிபி. அதுமாரி லாஸ் பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா அது எப்படி ஃபைன் பண்ணணும்? எஸ்பி இஸ் ஈக்குவல் டு 100 மைனஸ் லாஸ் பர்சன்டேஜ் பை 100 இன்ட்டு சிபி. நெக்ஸ்ட்டு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கொடுத்து சிபி எப்படி ஃபைன் பண்ணோம் அப்படின்னா சிபி இஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு எஸ்பி by 100 plus profit percentage. Loss percentage கொடுத்து CP எப்படி ஃபைன் பண்ணோம் அப்படின்னா CP is equal to 100 into SP by 100 minus loss percentage.